எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க நான் ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு நான் ஒரு கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் போட போகிறேன். எனக்கு வீடியோ போட விருப்பம் இல்லை. காரணம் என்னென்றால் நான் போடுற வீடியோக்களை ஒரு 100 பேர் பார்க்குறதுக்கு கூட பெரிய கஷ்டமாக இருக்குது. நான் இதுவரையில் 2500 பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அந்த ஆக்கள் ஒரு தரம் இல்லை. சில நல்ல உள்ளங்கள் இருக்குது. இலங்கையிலே ஒரு சகோதரி இருக்கிறா, அண்ணா அண்டு உரிமையோடு அழைச்சி போடுற வீடியோக்களுக்கு எல்லாம் பதில் சொல்வாள். அதே மாதிரி லண்டன்லேயே ஒரு சகோதரி இருக்கிறா, கவரி ரூபான். அவன் எனக்கு வீடியோக்கள் லைக் பண்ணுவான். அதே மாதிரி தம்பி ஒரு ஆள் ஸ்வீடனில் இருக்கிறார், கனடாவில் இருக்கிறார். ஆனால் இலங்கையில் கனவேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆனால் இது வரையில் அவியல் எல்லோரும் இந்த லைக்கும் போடுறது கிடையாது. சரி, அதை விடுங்க. நான் அடுத்தது இந்த ஒரு ஆஃபர் செய்திருந்தேன். அதாவது அந்த ஒரு வின் பண்ணுற ஆக்களுக்கு இந்த டேட்டை பற்றி சொன்னால் பரிசு வழங்கப்படும் என்று 10,000 இருந்து இந்தியன் காசண்டா 10,000, சிலோன் காசண்டா 20,000க்குரிய பர்ஃப்யூம் ஒன்று அல்லது காசாயம் வழங்கப்படும். இதுக்கு எந்த ஒரு ஆன்சரும் தெரியல இது வரைக்கும். பரவாயில்லை, நீங்கள் எல்லோரும் புதுசாக பார்க்குறேன்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி செய்தால் நான் அதை கண்டினியூ பண்ணுவேன். என்னென்றால் அது எப்போவுமே சொல்லு நான் மாற மாட்டேன். அதான் சரி. இன்றைக்கு நான் கிறிஸ்மஸ், நான் இந்து, ஆனால் என் ஃபேமிலி எல்லாத்தையும் இந்த பிரெஞ்சு நாட்டில் இருக்கிறோடைய கிறிஸ்டியனாக்கி கத்தோலிக்காக்கி விட்டாச்சு. இப்போ இது ஒரு தேக்கி அதாவது இங்கே டாண்டண்டுவால் தேக்கி. நான் இது 3.5 கிலோ பெருசு பாருங்க. இதை நேரடியாக இதில் வச்சால் சொப்டாயும் இருக்காது, காஞ்சி போயிருக்கும். நான் இப்போ இதை பாருங்க, இந்த சட்டி இது இந்த தண்ணிக்க போட்டு சின்ன உருளைக்கிழங்கு, அதாவது இங்கே பாருங்க, இதையும் போட்டு நான் கோழியோடு சேர்த்தா வச்சுக்கிறேன். அப்போ அது நல்ல ருசியாயும் இருக்கும். உருளைக்கிழங்கு இந்த ஓவனில் வச்சு எடுக்க, இது இப்போ ஓவனில் வச்சு எடுக்க போகிறோம். இந்த கிழங்கு எல்லாத்தையும் போட்டு அதுக்கு உரிய பொருள் வெங்காயம் கொஞ்சத்தை போட்டு, உள்ளி இஞ்சி எல்லாம் தட்டி போட்டு, புதினாக்குள்ளே எல்லாம் போட்டு, இந்த சோஸ் இப்படி இருக்குது பாருங்கள். இந்த சோஸை இதை விட்டு கொஞ்சம் இதன்னு அந்த ஓவனில் வைக்கக்குள்ளே நல்ல டேஸ்ட்டாக வரும். அதோட காளான் சோஸ் ஒன்று செய்ய போகிறோம். காளானை மிஷினில் அடித்து இந்த டிக்கெட் பால் அதாவது கட்டிப்பால் வெண்ணெய் கட்டிப்பாலில் சோஸ், இதில் சட்டி. இது இந்த க்ரீன் பீஸ், அதாவது சின்ன போஞ்சி அவிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இதை கொஞ்சம் தாச்சியில் போட்டு உள்ளியை போட்டு வறுத்துட்டு வதக்கிட்டு அதோட போட்டு கிண்டி எடுக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பான் இந்த இதுகள் கோழிக்கு எல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது இப்போ வெங்காயம் உள்ளுக்குள்ளே வச்சு செய்கிறதுக்கு. அதை போல் நான் இது இஞ்சி உள்ளி புதினாக்குள்ளே அடித்து வச்சுக்கிறேன் இந்த சோஸு செய்கிறதுக்கு. இப்போ சட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்குள்ளே இந்த சோஸ் கொஞ்சம் எடுத்து, இது புய்யோன்னு சொல்லுவாங்க. இதை இப்படி நீங்கள் அவிச்சு போட்டு இதை எதுவும் சோஸ் வாரி செய்தால் இதில் நல்லா இருக்கும். இதுக்குள்ளே ஊற்றி நீங்கள் ஓவனில் வைக்கக்குள்ள நல்லா இருக்கும். அதாவது கேஸும் எக்கனாமியாக இருக்கும், மிச்சமாக இருக்கும், கன நேரம் செல்லாது. இல்லாட்டிக்கு இது 1.5 மணித்தியாலும் பிடிக்கும் இது வேகிறதுக்கு. இந்த டாண்டு அதாவது தேக்கி 3.5 கிலோ. இப்போ நான் இதுக்குள்ள சோஸ் அடிச்சுட்டு, இப்போ சோஸ் என்ன அடிக்க போகிறேன்டா, இப்போ காளானை அடித்து மெஷினில் இந்த இதுகள் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு இதில் தடவி பூசிட்டு கொஞ்சம் காளான், அதை விட மிச்சத்தை சோஸ் ஆக்க போகிறோம். சரியா? இப்போ நான் இதை அடுத்து பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தது இது உள்ளி வெட்டி வச்சுக்கிறேன். இது எப்போவுமே நீங்கள் இந்த தேக்கியை வைக்கக்குள்ளே இப்படி ஒரு ஓட்டையை போட்டுட்டு இந்த உள்ளியை இதுக்குள்ளே இப்படி செருவி விட்டியலண்டா உங்களுக்கு இது ஏற்கனவே நான் வச்சுட்டேன் எல்லாம். இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி இப்போ இது இப்படி நீங்கள் இந்த உள்ளியை இதுக்க வைக்கலண்டா நல்ல சுவையாகவும் வாசமாயும் இருக்கும்.
சரி, அது வச்சாச்சு. ஏற்கனவே நான் வச்சுக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே நான் இந்த சோஸில் கலந்துட்டு இந்த வெங்காயம் கொஞ்சத்தை போட்டு இதை போட்டு இதில் வைக்கிறதா. சரி, நீங்கள் இதுக்குள்ளே முதல்ல இந்த டர்க்கியை வந்து அவிச்சு எடுத்துட்டும் வைக்கலாம், நீங்கள் நேரடியாகவும் வைக்கலாம். நீங்கள் அவிச்சு எடுத்து வச்சா கொஞ்சம் சொட்டாயும் நல்ல டேஸ்டாயும் இருக்கும். இந்த இதுகளில் அவிஞ்சு அது கிழங்கும். இப்போ இந்த கிழங்கையும் இதுக்குள்ளே போட்டு வச்சுட்டு அது சைட்டுக்கு நாங்கள் இதோட சாப்பிடக்க நல்லா இருக்கும். அதுக்காண்டி தான் கிழங்கு. சரி, நான் இந்த காளானை இப்போ அடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் சோஸ் செய்ய. இப்போ வந்து நான் இது வந்து இப்போ ஃப்ரெஞ்சு ஸ்டைலில் இல்லை, நான் வந்து எங்களோட ஸ்டைலில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி செய்கிறேன். கலந்து தூள் உரைப்புக்காண்டி தூள் கொஞ்சம் போடுறேன். சரியா பார்த்துள்ளுங்க. அது நீங்கள் கிச்சனி நீங்கள்லாம் சேர்த்து நீங்கள் செய்கிற மாதிரி இது கொஞ்சம், அதாவது மிளகு பவுடர் அடித்தது கொஞ்சம். சரியா, அடுத்தது வந்து இது ஒலிவ் ஆயில், 100 வீதம் ஒலிவ் ஆயில் சோஸுக்கு. சரி, இப்போ வந்து இந்த அடித்து வச்சுக்கிற இஞ்சி உள்ளி புதினாக்குள்ளேயே போடுறேன். அடுத்தது இது வந்து அடித்து வச்சுக்கிற காளான கொஞ்சம் இதுக்கு சோஸுக்கு மிச்சத்தை அதில் சோஸுக்கு காய்ச்ச போகிறேன். அப்போ அதை காட்டுறேன். இப்போ வந்து இதை வந்து கலக்கிறேன் சோஸ். சரியா, இப்போ இந்த இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பை போட்டுக்கொள்கிறோம். சரி, இப்போ வந்து இதில் கொஞ்சம் இறைச்சி சோஸ் வந்து அவிச்ச சோஸ் இதுக்கு விட்டுக்கொள்வோம். சரியா, இப்போ வந்து இதை சோஸை இதில் பூச போகிறோம். ஊசி போட்டு அதில் அருமையாக இருக்கு. இனி வந்து இது வெங்காயத்தை போட்டு பிரட்டி எடுத்துட்டு வெங்காயத்தை வந்து இந்த கோழிக்கு வந்து வைக்க போகிறோம். இப்போ பாருங்க, இந்த வெங்காயம் எல்லாம் நான் அந்த கோழிக்கு வச்சுட்டு இதுலேயே மேலே கொஞ்சம் இந்த வெங்காயத்தை பரப்பி வச்சால் அந்த ஓவனில் வைக்கக்குள்ளே வந்து அது அந்த வாசம் வந்து அந்த மாதிரி வாசம் அடிக்கும். இப்போ வந்து ஓவனில் வைக்க போகிறோம். இதுக்குள்ளே வந்து அடியில் வந்து இந்த கோழி தேக்கி அவிச்ச சோஸை வந்து கிழங்கும் தேக்கி அவிச்ச சோஸையும் வந்து இதுக்குள்ளே விட்டுட்டு ஓவனில் வச்சால் வந்து அதோட கொஞ்சம் ஒலிவ் ஆயில் அந்த வாசமாக இருக்கும். சரி, இப்போ அந்த பூர் வந்து நான் வந்து இதை ஏற்கனவே வந்து பற்ற வச்சுருக்கிறேன். கொட்டை இதுக்கு வந்து வச்சுட்டு இப்போ இது வந்து நான் வந்து சரியாக இப்போ அவிச்சபடியாக ஒரு 40 நிமிஷம் வைக்க, 40லேருந்து 45 நிமிஷம் வைக்க போகிறோம் 250 டிகிரியில். அதை இடையில் பார்த்தா இது அவிச்ச சிக்கன் வந்து அதால் இது. இப்போ வந்து இந்த அடுப்பை பற்ற வச்சுட்டு இது வந்து இப்போ தேவையில்லை, இது வந்து சோஸு இந்த அடுப்பை வச்சுட்டு இப்போ நாங்கள் ஒலிவ் ஆயிலை கொஞ்சம் விட்டுட்டு இப்போ பார்த்தீங்களா இது வந்து இந்த உள்ளியை வந்து நான் போட்டிருக்கிறேன். இது இப்படி போட்டு இந்த இதை அவிச்சு வச்சுக்கிறேன் ஏற்கனவே வெங்காயங்கள் எல்லாம் போட்டு. இப்போ இதோட வந்து இதை கிண்டி எடுக்கக்குள்ள நல்ல வாசமாயும் ருசியாயும் இருக்கும்.
ஏற்கனவே உப்பெல்லாம் போட்டு அவிச்சு வச்சுக்கிறேன். இது இப்போ டர்க்கி செய்தால் நீங்கள் இப்படி செய்து உங்களோட ஒரு பாட்டியலுக்கோ அல்லது கோழியோ அல்லது டர்க்கியோ இப்படி செய்தால் இப்படி உருளைக்கிழங்கு இப்படி செய்து பாருங்க, நல்ல ருசியாக இருக்கும். பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவேன்னு, வெளிநாட்டு பிள்ளைகள்ண்டா சாப்பிடுவேனே. எங்கிற நாடுகள்லேயும் இப்படி எண்ணெய்க்க குறைஞ்ச உரைப்பை போட்டு செய்தால் விரும்பினா பச்சை மிளகா போடலாம், போட்டு செய்யலாம். இது வந்து இப்போ இதுக்கு கொஞ்சம் உள்ளிப்பாவும், அதாவது இது வந்து கணக்க இங்கே கிண்ட வேணுமென்றில்லை, இந்த உள்ளி பொரிஞ்சா சரி. இது வந்து முடிஞ்சது. இப்போ உப்பு ஏற்கனவே போட்டபடியா அது தேவையில்லை. இப்போ நான் வந்து சோஸு செய்ய போகிறேன். அதாவது இந்த கோழிக்கு ஒரு சோஸு எண்ணெயை விட்டுக்கொள்வோம். ஒலிவு ஏற்கனவே இதுக்குள்ளே அடித்து வச்ச உள்ளி, இஞ்சி, புதினாக்குழி எல்லாத்தையும் போட்டு கிண்டிக்கொள்ள போகிறேன். இதில் வந்து வெங்காயத்தை, சோஸுக்கு பெருசாக வெங்காயம் தேவையில்லை. இதுக்கு சோஸுக்கு நீங்கள் விரும்பினா கறி பவுடர் கொஞ்சம் போடலாம். இது வெள்ளை சோஸ் தான். இதுக்கு தூள் ஒன்றும் போடுறதில்லை, மிளகு தூள் மாத்திரம் தான். சரியா? இது வந்து காளான் சோஸ், காளானில் செய்த சோஸ். இது காளான் இங்கே வந்து நீங்கள் நாட்டில் விவசாய காளானும் நேச்சுரலான இது காளானை எடுக்கலாம். இங்கே வந்து நான் இருக்கு, ஆனால் டைம் கிடைக்காத டின்னில் வேண்டி போடுறேன். கட்டிப்பால் வந்து அது க்ரீம் லிக்விட் என்று சொல்லுவாங்க. இதை வச்சு தான் இந்த சோஸ் செய்கிறேன். இதில் வந்து வெள்ளை சோஸ், விட்டு இந்த புய்யான, அதாவது இறைச்சி புய்யான விடைக்க வந்து சோஸ் வந்து டேஸ்ட் டைம், அதாவது மிகவும் ருசியாக இருக்கும். கோழியை வந்து வெட்டி கோப்பையில் போட்டு நீங்கள் சாப்பிட பரிமாறைக்குள்ள இதில் எடுத்து ஒரு கரண்டி விட்டால் வந்து நல்ல ருசியாக இருக்கும். இதுக்கு இப்போ வந்து உப்பு போட்டுக்கொள்வோம். சரி, கொஞ்சமாக மிளகு பவுடர். சரி, இதை நான் இனி இப்போ தயார் வந்து இறக்கைக்கு ஆட்டுறேன். இப்போ பாருங்க, இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இதுக்கு போட்டு வைக்கக்குள்ள இதோட சேர்ந்து கொஞ்சம் அவலில் வேக்கன் பண்ணி வச்சால், வேக் பண்ணிக்குள்ள அது வந்து நல்ல ஒரு ருசியும் வாசனையாக இருக்கும். கோழியும் நல்ல ருசியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து இதை மிச்சம் இருக்கிற வெங்காயம் எல்லாத்தையும் இந்த உருளைக்கிழங்குக்கு போல் வச்சால் அது அந்த கறி விரைக்குள்ள ஒரு நல்ல ஒரு வாசத்தை கொடுக்கும். மிகவும் சுவையாக இருக்கும். இப்படித்தான் வந்து இந்த திருக்கி. இது வந்து கூடுதலாக நம்ம வந்து கொஞ்சம் எங்களோட இதன்படி எந்த இஷ்டத்துக்கு நாம் வந்து செய்கிறோம். இதில் நான் தான் சேப். திருக்கி வந்து இவர்கள் இங்கே வந்து ஃப்ரெஞ்சில் செய்கிறார்கள். சரி, இது வந்து இப்போ முடிஞ்சது. கோழியும் இன்னும் ஒரு
20 நிமிஷத்தில் கோழியும் முடிஞ்சிடும். சரி, இது சோஸ் முடிஞ்சது. இது சோஸ் விட்டு சாப்பிட்றதுக்கு கோழிக்கு. இது வந்து பக்கத்து டீஸ் உருளைக்கிழங்கு ஒரு கரைக்கு, இது ஒரு கரைக்கு, கோழி ஒரு கரைக்கு. இதை வந்து நாங்கள் விட்டு சாப்பிட்றோம். அவ்வளோதான். சரி, இப்போ வந்து இந்த வீடியோ வந்து இதனால் வந்து காட்டுறோம். அதுக்கு பிறகு வந்து இன்னும் கேபிளில் சாப்பாடுகள் வைக்கக்குள்ள உங்களுக்கு எடுத்து காட்டுறோம். சரி, பிறகு காட்டுறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட தேக்கி வந்து எல்லாரும் பண்ணிட்டு நீ எடுத்து நல்லா வெட்டிட்டு துண்டு கொண்டா நேற்றில் வந்து உள்ள வண்டியை தான் பாருங்க. இதுதான் இதோட உருளைக்கிழங்கு. இதான் இப்போ வந்து நான் இதில் எடுத்து வச்சுட்டு காட்டுறேன். சரி, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அதாவது வந்து இது க்ரீன் பீஸ் வந்து அதை பைத்தங்காய், சின்ன பைத்தங்காய், அதாவது போஞ்சி. இப்போ நாங்கள் இந்த டர்க்கியை வந்து அவனில் எடுத்து க்ரில் பண்ணி வச்சாச்சு. இதுக்குள்ள கிழங்கு இருக்குது. இப்போ வெட்டி இந்த கோழியை காட்ட போகிறோம். மற்றது நாங்கள் இதுக்கு ஸ்பெஷலாக எங்களோட கிறிஸ்மஸ் இது ரோல் செய்திருக்கிறோம். மீன் ரோல்ஸ், பட்டீஸ், மீன் பட்டீஸ். அடுத்தது வந்து சம்சா செய்து வச்சுக்கிறோம். இது வந்து இறைச்சி சம்சா. இது பான் வந்து சிலேட் பான், உள்ளுக்குள்ளே வந்து தொன் மீன். இது வந்து இது சுமா மீன் வந்து போமாஸோட வச்சுருக்கு. போமாஸ்ன்றா சீஸ். இது வந்து பீஸா மாதிரி, சின்ன பீஸா மாதிரி, அதோட சீஸ் தான். அடுத்தது வந்து என்னத்தை இது இப்போ பான் சாப்பிட்றதுக்கு இதோட. அடுத்தது அங்கே சம்பியம் இது ஆல்கோல் இல்லாதது கொக்கா. இப்போ வந்து நம்ம இந்த கோழியை வந்து வெட்டி எல்லாருக்கும் பரிமாறுறதுக்கு எங்களுக்கு 6 பேர். இது நாங்கள் இவ்வளோத்தே நாங்கள் தான் சாப்பிட்றாண்டு இல்லை, நாங்கள் பயந்து தான் அக்கம் பக்கத்தில் ஆட்கள் இருக்கிறேன் கொடுப்போம். அப்போ இப்போ உங்களுக்கு வெட்டி காட்ட போகிறோம். நெஞ்சு பகுதி பாருங்க எப்படி வந்து கிரில் பண்ணியிருக்கு. இது வந்து அவிச்சு கிரில் பண்ணின்னு இது. சரியா? இதுதான் வந்து துண்டு. நாங்கள் வீடியோவுக்கு நான் வந்து வெட்டி காட்டுறேன். இதுக்குள்ளே வந்து இந்த உள்ளி பல்லுகளை வச்சு குத்தி வச்சபடியாக வந்து நல்ல வாசமாக இருக்குது. ரொம்ப ருசியாகவும் இருக்க போகுது. இப்போ நாங்கள் இப்படியோ ஒரு துண்டாக வெட்டி ஒரு இதற்கும் பிளேட்டில் வைக்க போகிறோம். அதோட கொஞ்சம் பைத்தங்காய், அதாவது போச்சு, அதோட எங்களோட உருளைக்கிழங்கு, அதாவது பொட்டேட்டோ, போச்சு, பட்டி, சம்சா, ரோல்ஸ். எங்களோட நல்ல ஒரு நோவல் வந்து, அதாவது கிறிஸ்மஸ் வந்து கொண்டாட்டம் ஆரம்பிக்க போகுது. நாங்களே நீ இதை பயந்து சாப்பிட போகிறோம். அவ்வளோதான். நான் இப்போ இதை வந்து துண்டு எடுத்து சாப்பிட்டு பார்க்கணும். இந்த டேக்கி வந்து எப்போவுமே வந்து காஞ்ச மாதிரி தான் இருக்கும். அதுக்குத்தான் வந்து நான் வந்து இந்த ஸ்பெஷலாக ஒரு காளான் சோஸ் செய்தேன்னா இதை வந்து விட்டு சாப்பிடக்கு நல்லா இருக்கும். பானோட சோஸ். அவ்வளோதான். நான் இப்போ வந்து வீடியோவை முடிக்க போகிறோம். இப்போ நாங்கள் எங்களை கிறிஸ்மஸுக்கு வரத்துக்கு முன்னால் நின்று நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். சரி, எங்களை கிறிஸ்மஸ் வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ இல்லையோ எல்லோரும் தயவு செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு நல்ல ஆண்டாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்பமைய சூழலே எல்லோரும். நன்றி, வணக்கம். நான் செல்வன்.